ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப எம்மி சூப்பர் ரெசிபி தான் செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இது வந்து குட்டீஸ்க்கு ரொம்பவும் பிடிக்கும். இந்த ரெசிபி வீட்டில் இருக்கக்கூடிய மிச்ச மீதி காய்கறிகளை வச்சு செஞ்சிடலாம் இந்த ரெசிபி. அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலை நீங்கள் பார்க்குறது தான் ஃபஸ்ட் டைம்னா ப்ளீஸ் மறக்காமல் என்னை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம வந்து இந்த ரெசிபியை செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து நம்ம மாவு பிசைய ஆரம்பிச்சிடலாம். 1/4 கிலோ மைதா மாவு, 1/4 கிலோ கோதுமை மாவு ஈக்குவலாக போட்டுக்கோங்க. இப்போ வந்து 1/2 கிலோ மாவுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கரண்டி வச்சுட்டு கலந்து விட்டுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி போட்டுட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம் மாவு. நான் மொத்தத்தையும் உங்களுக்கு வந்து பிசைஞ்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். வேறு எதுவுமே சேர்க்கக்கூடாது, எண்ணெயும் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி வெறும் சால்ட்டு போட்டுட்டு இந்த மாதிரி பிசைஞ்சிட்டாலே நல்ல சாஃப்டான மாவு நம்மளுக்கு கிடச்சிடும். இப்போ நான் பிசைஞ்சிட்டு இது மேலே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் போல் இந்த மாவை வந்து நம்ம அப்படியே விட்டுறலாம். ரெஸ்ட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ரெசிபி செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டுட்டு அதில் வந்து 6 முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கிட்டு நல்லா நம்ம வந்து முட்டை பொடி மாஸ் மாதிரி செய்வோம் பாருங்கள். அந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி கலரி விட்டுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு சால்ட்டும் போட்டுக்கணும் இந்த 6 முட்டைக்கு தேவையான அளவுக்கு. இப்போ நல்லா பொடி மாஸ் மாதிரி செஞ்சுட்டு இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வந்து தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். மொத்தமாக நான் உங்களுக்கு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா காட்டுறேன். இப்போ வந்து அதே கடாயில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் போட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு ரொம்ப வதக்கக்கூடாது, 2 வதக்கல் தான் வதக்கணும். இப்போ வதக்கியாச்சு. அது கூடயே 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அது பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இந்த ஒரு கேரட்டை இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதையும் இது கூட சேர்த்துட்டு அதையும் 2 வதக்கு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். அதுக்கப்புறமா ஒரு 5-6 பீன்ஸ் அதையும் அப்படி பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். பீன்ஸும் கேரட்டும் வந்து கொஞ்சம் நேரம் வதக்க விடுங்க, ஏன்னா அது வந்து கொஞ்சம் நேரம் எடுக்கும் குக் ஆகிறதுக்கு. அது கொஞ்சம் வதக்கிட்ட பிறகு ஒரு கேப்சிகம் அதையும் வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து ஒரு அரை கோஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். அந்த அரை கோஸையும் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுக்க வேண்டியது தான். ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இப்போ இந்த கோஸையும் நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு பரட்டி விட்டுக்கலாம். இப்போது இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா பரட்டிட்டு நம்ம வந்து அதுக்கான தேவையான கெச்சப்லாம் சேர்த்துக்கலாம். நான் ரெட் சில்லி சாஸ் 1 டேபிள் ஸ்பூன், க்ரீன் சில்லி சாஸ் 1 டேபிள் ஸ்பூன், சோயா சாஸ் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கண்டிப்பாக சேருங்க, நல்லா சைனீஸ் ஃப்ளேவர் கிடைக்கும். அதனால் இப்போ நம்ம இந்த முட்டை பொடி மாஸ் செஞ்சு வச்சுருக்கோம் பாருங்கள், அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு சின்ன ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும் இந்த மாதிரி சேர்க்கும் போது. நம்ம காரத்துக்கு பச்சை மிளகாய் எதுவுமே சேர்க்கலை, ஏன்னா க்ரீன் சில்லி பேஸ்ட்டும் ரெட் சில்லி பேஸ்ட்டு தான் சேர்த்துருக்கோம். இது கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும், அதனால் வந்து இந்த சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இது வந்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் இதை கழட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த ரெசிபிக்கு முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம வந்து கெச்சப் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். இது எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடியதான். குட்டீஸ் இருக்கிறவங்க எல்லாருமே இது வீட்டில் வச்சுருப்போம். அதில் வந்து முதல்ல மயனஸ் சேர்த்துக்கிறேன். எக்லெஸ் மயனஸ் தான் இது சேர்த்துக்கிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறமா இது வந்து ஷேஸ்வான் சாஸு, இதோட விலை 50 ருபீஸ் தான். இதுவும் சேர்த்துக்குங்க, ரொம்ப ஒரு காரசாரமான ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்கப்புறம் கெச்சப் வந்து அது வந்து ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஷேஸ்வான் சாஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துங்க, ரொம்ப காரம் இருக்கும். அதுக்கப்புறமா ரெட் சில்லி சாஸ் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது இல்லைன்னா வெறும் உங்கள் வீட்டில் மயனீஸோ ரெட் சாஸ் கெச்சப் இருந்தாலே போதும்.
அது ரெண்டும் வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு சாஸ் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா இந்த மாதிரி கலந்துட்டு இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து அடுத்து நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க இந்த மாவை வந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த மாதிரி ரொட்டி கட்டையில் போட்டுட்டு நல்லா கையால் இந்த மாதிரி வந்து நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா நீட்டாக பண்ணிவிட்டு அதை 2 பாதியாக பிரித்து எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம மாவு உருட்டுறதுக்கு வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இப்போ பாருங்கள், நான் எடுத்து வச்சுருந்த அந்த ஒரு பக்கம் மாவை வந்து இந்த மாதிரி நல்லா வந்து நீட்டாக மெலிசாக பண்ணிக்கிட்டேன். கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஈவன் ஷேப்பாக கிடைக்கும் உங்களுக்கு பால்ஸு. இந்த மாதிரி எல்லாமே இந்த மாதிரி பால்ஸ் மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லாமே மொத்தமாக செஞ்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு பால் எடுத்து இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி மாதிரி நல்லா மெலிசாக திரட்டிக்கணும். ஏன்னா மோட்டாவாக இருந்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து சாப்பிடும்போது ரொம்ப ரொட்டி தான் அதிகமாக தெரியும். இந்த மாதிரி சப்பாத்தி மாதிரி ரொம்ப மெலிசாக திரட்டினீங்கன்னா தான் நல்லா இருக்கும். இப்போ நல்லா இதை சப்பாத்தி மாதிரி திரட்டிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு பெருசாக பேலிச்சு எடுத்துக்கலாம். ஓரங்களில் முதல்ல பேலிக்கணும், நடுவில் எடுத்தோடனே பேலிக்காதீங்க. இப்போ நல்லா பேலிச்சிட்டு இந்த மாவை வந்து இந்த மாதிரி 2 பக்கமும் போட்டு நல்லா இந்த மாதிரி டஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மாவு கொட்டிடும் கீழே. இப்போ தவா வந்து சூடு பண்ணிவிட்டு அந்த தவாவில் வந்து நம்ம பேலிச்ச இந்த ரொட்டியை எடுத்து போட்டுக்கலாம். முதல்ல ஒரு பக்கம் வந்து குக்கான பிறகு தான் அடுத்த பக்கம் போடணும். எடுத்து குக் ஆகிறதுக்கு முன்னாடி 2 பக்கமும் திருப்பி போட்டுறாதீங்க. முதல்ல ஒரு பக்கம் குக் ஆகிடுச்சா அதுக்கப்புறம் திருப்பிட்ட பிறகு இந்த மாதிரி பபுள்ஸாக வரும் பாருங்கள். இந்த மாதிரி சுற்றி வந்து 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வந்து போட்டுக்குங்க. போட்டுட்டு நல்லா இதை வந்து 2 பக்கமும் இந்த மாதிரி சுட்டி எடுத்துக்கலாம். நான் சுட்டி எடுத்துட்ட பிறகு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகணும். அது வரைக்கும் இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி கரண்டியை வச்சு நம்ம நல்லா இந்த மாதிரி தவாவில் சுற்றி விடணும். அப்போ தான் நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகும். இது ரொம்ப சுலபமான ரெசிபி. பிகினர்ஸ் கூட இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாம். ரொம்பவும் சுலபமாக சூப்பராகவும் இருக்கும் இந்த ரெசிபி. இப்போ அடுத்து ஒன்றும் நான் உங்களுக்கு வந்து சுட்டு காட்டுறேன் பாருங்கள். எப்படி சூப்பராக பபுள்ஸாக வருது பாருங்கள். நம்ம எதுவுமே சேர்க்கலை, பாலோ சர்க்கரையோ தயிர் முட்டை எதுவுமே சேர்க்கலை, வெறும் சால்ட்டு போட்டே பிசைஞ்சால் போதும். நல்ல சூப்பராக ப்ளஃபியான சாஃப்டான சப்பாத்தி வந்து கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ எல்லாம் சுட்டுட்டு இந்த மாதிரி பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். காலையில் மார்னிங் டிஃபனுக்கு கூட நீங்கள் இதை வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப வந்து ஹாப்பி ஆகிடுவாங்க. இப்போ பாருங்கள், நம்ம செஞ்சு வச்ச சப்பாத்தி ஒன்று எடுத்து இந்த மாதிரி பிளேட்டில் வச்சுக்கிட்டு நம்ம அந்த ரெடி பண்ண சாஸை வந்து இப்படி நடுவில் அப்ளை பண்ணிக்கலாம். அதிகமாக போடாதீங்க, ஏன்னா ரொம்ப வந்து திகட்டுற மாதிரி இருக்கும். அதனால் லைட்டாகவே போட்டுக்கோங்க. நம்ம அந்த ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த வெஜிடபிள் மிக்சரை வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு கேரட் 1 பீன்ஸ் இந்த மாதிரி எல்லா வீட்லேயும் மிச்சமாகும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த மாதிரி சமைச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். காய்கறி எதுவும் வேஸ்ட்டாகவும் ஆகாது. இந்த வெஜிடபிள் எக் ரோல் ரெசிபி வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு சர்வ் பண்ணும் போது காட்டுறேன். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் மறக்காமல் எனக்கு வந்து நீங்கள் சப்ஸ்கிரைபும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இன்னொரு சூப்பரான ரெசிபியில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.